வாரி வளர்க்கும் என் மூத்த மொழி, முதல் மொழி தமிழுக்கு என் தலை சாய்த்த வணக்கம். முச்சங்கம் வளர்த்தெடுத்த மூத்த குடி, தமிழ் குடி பெற்றெடுத்த தமிழ் இனத்தின் நெருப்பு, தமிழ் இனத்தின் வழிகாட்டி நாம் தமிழர், நாமே தமிழர் என்று உரக்கச் சொல்லும் செந்தமிழன் மாமன் சீமானுக்கு உங்கள் அன்பு மர்மகளின் தலை சாய்த்த வணக்கம். பெருமை மிக்க தமிழர், பெரும் தமிழர் படையில் ஒருவர், ஆற்றல் மிக்க தமிழர், அறிவில் சிறந்தவர் என் அன்பு மாமன் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் உங்கள் அன்பு மருமகளின் பணிவான வணக்கங்கள். என் புலம்பெயர் தேசத்து பெருமகளுக்கும் என்னை போன்றிருக்கும் சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கும் இந்த தமிழ்ச்சியின் பணிவான வணக்கம். மாமன் சேமானால் உருவாக்கப்பட்ட ஈழ தேசத்திற்கான வீர தமிழர் முன்னணிக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தட்டி எழுப்பி மண்ணில் விழிக்கச் செய்யும் செய்யுள், அழகிய செய்யுள், ஆழ பொருள் தாங்கும் செய்யுள் ஒரு குறிப்பு பாடலாக வருகிறது. இதை எழுதியவர் கூட யார் என்று தெரியவில்லை. தமிழுக்கு நிகராக எதை கூறலாம்? தமிழைத்தான் கூறலாம். தனது பெயரே கூறாமல் எழுதிவிட்டு போயிருக்கிறார் ஒரு புலவர், ஒரு தமிழ் புலவர். ஆண்ட தமிழ், அழகுடை தமிழ், மீண்டும் நான் புறப்பெடுத்தால் வேண்டும் தமிழ் குடி தமிழ். பாடுகிறோமா? தமிழை பாடுகிறோமா? பேசுகிறோமா? தமிழிலேயே பேசுகிறோமா? அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானடிந்து வீழுகின்ற போதிலும், இச்சகத்தில் ஓரலாம் எதிர்த்து நின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. பாரதி கண்ட தமிழ் பாடாய் படிக்கிறது. நிலத்தில் நிம்மதி இல்லை, நிற்க நிழல் இல்லை, அதர்மம் ஆட்சி செய்கிறது, அநியாயம் விதைக்கப்படுகிறது. அதனால் அமிழ்தான தமிழ் அழுக்காய் கிடக்கிறது, அழுக்காகி கிடக்கிறது. ஒளி எங்கே இருக்கிறது? ஒளி இருளில் இருக்கிறது. இருளில் இருந்து வேகாசத்தை தருகிறது. தணல் எங்கே இருக்கிறது? தணல் சாம்பலுக்குள் இருக்கிறது. சாம்பலுக்குள் இருந்து தீயை தருகிறது. அந்த அற்புதம் இருளில் இருந்தும் சாம்பலில் இருந்தும் நிகழ்கிறது. புலத்தில் தமிழ் எங்கே இருக்கிறது? ஆங்கில கால்வாயில் இருக்கிறது. ஆங்கில கால்வாயில் இருந்து பிரகாசித்து அற்புதமாக ஒலிக்கிறது. அமிழ்தாக எனக்கு இருக்கிறது. இன்று உலகெங்கும் முழங்குகிறது அந்த தமிழை. ஆத்தி சூடி, குன்றை வேந்தல், மூதுரை, நல்வழி என்று அவ்வை எனக்கு அளித்த தமிழ், வள்ளுவன் குரலால் வடித்த வீச்சு தமிழ், பாரதி பாட்டால் புகழ்ந்த இன் தமிழ், கட்டுரைகளால் வடித்த கட்டு தமிழ், பாவேந்தர் பாடிய வீரத்தமிழ், பட்டுக்கோட்டை புலவன் பாடிய பண்பு தமிழ், என் அன்பு பாட்டன் தெய்வநேய பாவாணர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆராய்ந்து அறிந்து மெய்ப்பொருள் தேடி கூறியது அவர் கூறியது. 50,000 ஆண்டு பழமையானது தமிழ் மொழி. அந்த தமிழை பாட்டன் பண்டாரவன்யன், எல்லாளன் சங்கிலியன், மூத்த பாட்டன் இராவண இலங்கேஸ்வரன், என் நன்பு பாட்டி சூர்பனகை, ஆசை பாட்டி நல்ல நாச்சியாள், அரசியல் பொருள் ஆதார விஞ்ஞான இராணுவ மாமேதை பிரபாகரனா, எங்கள் பிரபாகரனா, போற்று ஆண்ட நாங்கள் இந்நிலத்தில் போற்று ஆண்ட தமிழ், எம் நிலத்தில் போற்று ஆண்ட தமிழ். அந்த கூட்டன் சோழன், ஊர்காவத்துறையில் அறை கூவிய தமிழ், என் மாமன் சீமான் செங்கொடியோடு முழங்கும் எம் சங்க தமிழ், வாய்க்கிடமாய் பேசுகிறோமா? நல்ல தமிழ் காண்கிறோமா? நம்மளையில் நம்பிக்கை தான் கொள்கிறோமா? இல்லை, இல்லவே இல்லை. ஆங்கிலத்தில் மோகம், அடிமைகளாய் வாழ்ந்ததன் பாவம். தமிழர்களே, தமிழே தெரியாமல் தமிழர்களாய் அழிவதா உங்கள் எண்ணம்? தமிழுக்காய் கொஞ்சம் சிந்திப்போம். எங்கள் மண்ணிழந்தோம், மரபிழந்தோம், மாண்புமிக்க குடியிழந்தோம், தொன்மை மிக்க புலமிழந்தோம், தானையும் தமிழ்ச்சேனையும் இழந்தோம்.
நாம் நம் கை தோண்டி புதைத்த வீரர் புலமிழந்தோம். கார்த்திகையில் ஏற்றும் விளக்கிழந்தோம், வளக்கிழந்தோம், வாழையிலே விரித்துண்ணும் சோர்ந்தோம், பந்தி வைத்து பரிமாறும் பண்பிழந்தோம், பலகாரம் தருகின்ற தட்டிழந்தோம், பலகாரம் தருகின்ற தட்டிழந்தோம், பன்னீரும் தண்ணீரும் தரும் செம்பிழந்தோம், எங்கள் உறவிழந்தோம், ஊரோடு இருக்கின்ற நிலை இழந்தோம், வேப்பமரம் விரிக்கின்ற நிழல் இழந்தோம், வானோடு பேசுகின்ற பனை இழந்தோம், பாட்டன் பூட்டன் ஆசையாக தரும் அன்பான மணி இழந்தோம், மாலையிலே குயில் கூவும் சுகம் இழந்தோம், மாலையிலே அந்த அழகிய குயில் கூவும் சுகம் இழந்தோம், எழுகிறது நெஞ்சு அழுகிறது கண்கள், நாம் எல்லாம்